Welcome to Simple Math. Topic Algebra, Worksheet number 7. So first Roman, choose the best answer. First question, if 4x is equal to 52 square minus 48 square, find the value of x. Here enna transpose panni answer kandupidikalam. So 4x is equal to 52 square minus 48 square. இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஃபார்முலாவில் இருக்குது. அப்போது ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பி எழுதிக்கலாம். ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பி. ஸோ 4x இஸ் ஈக்குவல் டு 52 ப்ளஸ் 48 100 இன்ட்டு 52 மைனஸ் 48 4. இப்போது இந்த 4 ட்ரான்ஸ்போஸ் பண்ணுங்கள். ஸோ 100 இன்ட்டு 4 டிவைடட் பை 4 4 4 கேன்சல் ஆகிடும். So x is equal to 100. Option C, correct answer. Next question number 2. If x plus 1 by x is equal to 4, find the value of x square plus 1 by x square. So x plus 1 by x whole square is equal to 4 square. So a plus b whole square formula. So a square plus b square plus 2a b is equal to 16. So inge x cancel aayidum. Appo remaining x square plus 1 by x square plus 2 is equal to 16. Ippo 2 vandu transpose pannom. So appo x square plus 1 by x square is equal to 16 minus 2 is equal to 14. So option A, correct answer. Next question number 3, the value of 2.7 square minus 1.3 square divided by 1.4 is. So இது மேல பார்த்தீங்கன்னா நியூமரேட்டர் a square minus b square இருக்கு. அப்போ a plus b into a minus b னு எழுதணும். ஸோ 2.7 plus 1.7 minus 1.3 divided by 1.4. So 2.7, 1.3, 4, 4 into 2.7, 1.3 pochina 1.4 divided by 1.4. 1.4, 1.4 cancel ayirum. Remaining 4. So option C, correct answer. Next question number 4. From the following, fill in the blank with suitable answer. A square minus B square divided by A square plus AB plus B square. ஸோ இங்கே இதில் வந்து கொஷின் தப்பாக இருக்குது. ஸோ இப்போ பிரிண்டிங் மிஸ்டேக் நினைக்கிறேன். ஸோ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் வந்து ஏ க்யூப் மைனஸ் பி க்யூப்னு மாற்றிக்கங்க. இப்போ இது ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு க்யூப் போட்டுங்க. டிவைடட் பை ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர். ஸோ ஏ க்யூப் மைனஸ் பி க்யூப் ஃபார்முலா ஏ மைனஸ் பி இன்ட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர் divided by a square plus ab plus b square. இப்போ இதுவும் கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் ஏ மைனஸ் பி. ஆப்ஷன் பி, கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் நம்பர் 5, த வேல்யூ ஆஃப் ஏ மைனஸ் பி இன்ட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் டிவைடட் பை ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர். ஸோ ஏ மைனஸ் பி இன்ட்டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் டிவைடட் பை ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் வந்து ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பின்னு எழுதலாம். ஸோ அப்போ ஏ மைனஸ் பி ஏ மைனஸ் பி கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் டிவைடட் பை ஏ ப்ளஸ் பி. ஸோ இங்கே ஆப்ஷனில் இல்லை. ஸோ ஆன்சர் இது தான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு கொஷின் நம்பர் 6, ஷியாம் வாண்ட்ஸ் டு கலர் போத் த சைட்ஸ் ஆஃப் அ ஸ்கொயர் ஷேப் பேப்பர் ஃபார் ஹிஸ் ப்ராஜெக்ட் ஒர்க். The side of paper is 2x minus 3 centimeter. How much of area he has to color? So both sides paper na A4 sheet la front to back. Appo 2 times multiply pannom. So area formula vandha enadhu? Area of a square formula. S into S. So S square. So inge 2 times varanum. Anala 2 into S square. So 2 into S pathinga 2x minus 3. இங்கே 3x இருக்கும். 3x வராது. அப்போ 3 மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ ஸ்கொயர்.
So 2 into a minus b whole square expand pannum. So a square pathina 2x square. So 2x square la 4x square varum. Minus 2ab 2 into a b plus b square. So next step la 2 into 4x square minus 2 to sir 4 4 3 sir 12 12x plus 9 இப்போ உள்ள மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 2 8x square minus 24x plus 18 so இப்போ ஆப்ஷன் D கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் क्वेश्चन நம்பர் 7 ஆன் டிவைடிங் x cube plus 2x square plus x by x into x plus 1 we get So x cube plus 2x square plus x divided by x into x plus 1. இப்போ இதில் காமனாக x வெளில எடுத்துக்கலாம் எடுத்துட்டுடாம் மீதி x square plus 2x plus 1 இருக்கும் divided by x into x plus 1. இதில் இந்த x square plus 2x plus 1 வந்து x plus 1 whole square வரும் formula அது expand பண்ணாதா a square plus 2ab plus b square வரும் so divided by x into x plus 1 இப்போ இதில x x cancel ஆயிடும் இதில x plus 1 1 cancel ஆயிடும் இதில மேல 1 போச்சுனா remaining 1 இருக்கும் so x plus 1 so option D correct answer next question number 8 on dividing p into 4p cube minus 32 by 4p into p minus 2 we get So, p into 4p cube minus 32 divided by 4p into p minus 2. So, numerator la 4 common value edukalam. So, 4p. Ipo 4 value irundha remaining p cube minus 8 in irukum. So, divided by 4p p minus 2. Next step la 4p. p cube இந்த p cube 8 வந்து 2 cube நியதலாம் அப்போ denominator 4p p minus 2 அப்போ இந்த step எப்படி இருக்குனா p square minus 2 இது a cube minus b cube formula expand பண்ணும் அப்போ என்ன வரும் so அதுக்கு முன்னடி இந்த 4p 4p cancel பண்ணிடுங்க அப்போ p square sorry p cube minus 2 cube இது expand பண்ணும்னா p minus 2 into p square plus 2p plus 4 divided by p minus 2 அப்போ p minus 2 இந்த p minus 2 cancel ஆயிடும் remaining p square plus 2p plus 4 p square plus 2p plus 4 option C correct answer next question number 9 using proper identity the expansion of 3 plus 5c இது பத்தினா a plus b a plus b அப்பு a plus b whole square எடுதலாம் 3 plus 5c whole square is equal to இது expand பண்ணா என்ன வரும் 3 square plus 5c square plus 2 into 2ab 2 into 3 5c so 9 plus 25c square plus 30c அப்பு option A 25c square plus 30c plus 9 இது order up மாத்தினாம் இது மறிக்கடிக்கும் answer option A next question number 10 using proper identity the expansion of x plus 5 into x minus 3 x minus 2 is so இதுவுடு formula பத்தினா x plus A into x plus B into x plus C is equal to so x cube plus x square into a plus b plus c c plus x into a b plus b c plus c a plus a b c so இங்க a இருக்கிறதுல 5 b இருக்கிறதுல 3 c இருக்கிறதுல 2 minus 3 minus 2 substitute பண்ணும் அப்போ பார்த்தீங்கனா x cube plus x square into
5, बीक बला -3 -2 प्लस एक्स इंटू ए बी -15, नेक्स्ट बीसी -3 -2 वंदे ना हो 3 टू प्लस आई डों प्लस 6, नेक्स्ट सी ए 5 टू 10, सो -10 प्लस एबीसी एबीसी ना वरो 5 इंटू -3 इंटू -2, सो नेक्स्ट स्टेप ला एक्स क्यूब प्लस इधर 0 आयडों, सो एक्स स्क्वायर इंटू 0 प्लस एक्स इंटू इधर -15 -10 20 -25 प्लस 6 अपन -19 आयडों प्लस 5 3 सार 15 15 इंटू 2 30 इधर माइनस माइनस प्लस आयडों अपन प्लस 30 था वरों, सो आंसर पाती ना एक्स क्यूब -19x प्लस 30, x क्यूब -19x प्लस 30, सो ऑप्शन डी करेक्ट आंसर. नेक्स्ट सेकंड रोमन फिल इन द ब्लैंक्स 11. इफ p प्लस q इज इक्वल टू 8, p प्लस q इज इक्वल टू 8, pq इज इक्वल टू 12, देन द वैल्यू ऑफ p माइनस q. सो p प्लस q होल स्क्वायर, सो p स्क्वायर प्लस q स्क्वायर प्लस 2pq. सो p स्क्वायर प्लस q स्क्वायर प्लस 2 इंटू pq க்கு பதிலா 12 சப்ஸ்டிட் பண்றோம் இஸ் ஈக்குவல் டு, சோ p ப்ளஸ் q ஹோல் ஸ்கொயர், சோ p ப்ளஸ் q ஹோல் ஸ்கொயர் பண்ணா 8 ஸ்கொயர் இந்த பக்கம் இருக்கும், சோ அது நெக்ஸ்ட் 64 ஆகும். So p square plus q square plus 24 is equal to 64. So p square plus q square is equal to 64 minus 24. So p square plus q square is equal to 64 minus 24 40 ஆயிடும். So இப்ப என்ன பண்ணனும்? P minus q whole square கண்டுபிடி. அப்போ p square plus q square minus 2ab க்கு minus 2pq. So p square q square நமக்கு ஆல்ரெடி 40 இருக்கு. So 40 minus 2 इंटू पी क्यू को बदला 12, सो 40 माइनस 24 इज ईक्वल टू 16, सो पी माइनस क्यू होल स्क्वायर रखे, अब स्क्वायर ट्रांसपोज पन रो, अब पी माइनस क्यू इज ईक्वल टू स्क्वायर रूट ऑफ 16, सो आंसर 4, सो आंसर 4, सो अब इन द फिल इन द ब्लैंक्स ले, इंगे ना वरो 4 वरो. Next question number 12. If Srija wants to level her garden of length 2z plus 5m and breadth 2z minus 3 meter, then the area of the garden is. So length is equal to 2z plus 5. அப்ப என்ன பண்ணோம்? 2z இதோட பண்ணோம். அதுக்கு அப்புறம் எடுத்துட்டு போயிட்டு இதோட மட்டும் பண்ணோம். அப்புறம் 5 into 2z அப்போ 5 minus 5 into minus 3. இப்போ மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன வரும்? 4z ஸ்கொயர் பிளஸ் 4z மைனஸ் 15 நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் 13 கொஷின், த சிம்பிளிஃபிகேஷன் ஆஃப் எம் இன்டூ 3m ஸ்கொயர் மைனஸ் 27 இன்டூ 3m இன்டூ எம் மைனஸ் 3. ஸோ மல்டிப்ளை பண்ணோன்னா எம் எடுத்துகிட்டு போய்ட்டு உள்ள எல்லாத்துக்கும் மல்டிப்ளை பண்ணோம். ஸோ மல்டிப்ளை பண்ணால் ஃபைனலாக என்ன ஆன்சர் கிடைக்கணும்? 9m ஃபோர் 5 மைனஸ் 27m 4 மைனஸ் 81m க்யூ ப்ளஸ் 243m ஸ்கொயர். நெக்ஸ்ட் தேர்ட் ரோமன் ஷார்ட் ஆன்சர் கொஷின்ஸ் 14 கொஷின். யூசிங் த ப்ராப்பர் ஐடென்டிட்டி சிம்பிளிஃபை த ஃபாலோயிங் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 1. ஸோ இது பார்த்தீங்கன்னா, ஸோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ப்ளஸ் எக்ஸ்ன்னு மாற்றி எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 மைனஸ் எக்ஸ்னு எழுதியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது மட்டும் ஏ, இது ஏ. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பி, அப்போது
எப்படி எழுதலாம் ஏ ஸ்கொயர் ஸோ ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாமா அப்போ என்ன வரும்னா இது ஏ ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் வந்து எக்ஸு ஸ்கொயர் ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸ் பவர் ஃபோர் இதை எக்ஸ்பிளைன் பண்ணால் என்ன வரும்னா எக்ஸ் பவர் ஃபோர் வரும் ப்ளஸ் டூ ஏபிக்கு டூ எக்ஸ் ஸ்கொயர் பி ஸ்கொயருக்கு ஒன் ஸ்கொயர் ஒன் தான் மைனஸ் இருக்கிற மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ் பவர் ஃபோர் ப்ளஸ் ஒன்று இந்த டூ எக்ஸ் ஸ்கொயரில் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் போச்சுன்னா ப்ளஸ் எக்ஸு ஸ்கொயர் ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பவர் ஃபோர் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஸோ மாற்றி எழுதிக்கிங்க எக்ஸ் பவர் ஃபோர் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னு ஸோ நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன்த் கொஷின் ஸோ ஃபிஃப்டீன்த் கொஷின் இஃப் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு டுவெல் அண்ட் எக்ஸ் ஒய் இஸ் ஈக்குவல் டு ஃபோர்டீன் ஃபைன் த வேல்யூ ஆஃப் எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் க்யூப் ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் க்யூப் எழுதிப்போம் அதை ஏ ப்ளஸ் பி ஹோல் க்யூப் ஸோ எக்ஸ் க்யூப் ப்ளஸ் ஒய் க்யூப் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஸோ எக்ஸ் க்யூப் ப்ளஸ் ஒய் க்யூப் ப்ளஸ் த்ரீ எக்ஸ் ஒய்க்கு வந்து ஃபோர்டீன் கொடுத்துருக்காங்க அப்போ த்ரீ இன்ட்டு ஃபோர்டீன் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து டுவெல் ஸோ எக்ஸ் க்யூப் ப்ளஸ் ஒய் க்யூப் ப்ளஸ் இப்போ மல்டிப்ளை பண்ணோன்னா நமக்கு ஃபைவ் நாட் ஃபோர் கிடைக்கும் ஸோ இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய் இது ஹோல் க்யூப் போட்டோன்னா ஸோ இங்கே இங்கே பாருங்கள் எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் க்யூப் இஸ் ஈக்குவல் டு ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஒய் டுவெல் ஸோ டுவெல் க்யூப் என்ன வரும்னா ஒன் செவன் டூ எயிட் கிடைக்கும் அப்போ இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எக்ஸ் ப்ளஸ் ஒய் க்யூப் எல்லாம் ஒன் செவன் டூ எயிட் எழுதலாம் இங்கே ஸோ ஈக்குவேட் பண்ணுறோம் இப்போ என்ன பண்ணோம் நமக்கு தேவை எக்ஸ் க்யூப் ஒய் க்யூப் தான் இப்போ எக்ஸ் க்யூப் ஒய் க்யூப் ரைட் ஹேண்ட் சைடு அப்படியே வச்சுக்கோங்க ஸோ இந்த ஃபைவ் நாட் ஃபோரை டிரான்ஸ்போஸ் பண்ணுங்கள் ஒன் செவன் டூ எயிட் மைனஸ் ஃபைவ் நாட் ஃபோர் இப்போ ஒன் செவன் டூ எயிட்டில் ஃபைவ் நாட் ஃபோர் போச்சுன்னா என்ன வரும்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரும் ஸோ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து என்னது எக்ஸ் க்யூப் ப்ளஸ் ஒய் க்யூப் ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ்டீன்த் கொஷின் யூசிங் த ப்ராப்பர் ஐடென்டிட்டி ஃபைன் த ப்ராடக்ட் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ஸோ ஃபஸ்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒய் பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர் அதாவது ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பின்னு இருக்கும் அப்போ இது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாம் நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இது பார்த்தீங்கன்னா ஏ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு இருக்குது அதாவது ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பின்னு கன்சிடர் பண்ணலாம் ஸோ ஏ மைனஸ் பி அப்போ என்னென்னா ஏ இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் பி இஸ் ஈக்குவல் டு ஒய் ஸ்கொயர் இப்போது ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பின்னு இருக்குது அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதணும் அப்போ என்ன வரும்னா எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் அப்போ எக்ஸ் பவர் ஃபோர் மைனஸ் ஒய் பவர் ஃபோர் நெக்ஸ்ட்டு செவன்டீன்த் கொஷின் யூசிங் த ஐடென்டிட்டி ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி ஃபைன் த வேல்யூ ஆஃப் டூ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் மைனஸ் ஒய் ஹோல் ஸ்கொயர் இங்கேயும் என்ன பண்ணோம் ஐடென்டிட்டி யூஸ் பண்ணோம் ஸோ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கு அப்போ ஏ வந்து என்னது டூ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஸோ பி இஸ் ஈக்குவல் டு டூ எக்ஸ் மைனஸ் ஒய் அப்போது ஏ ப்ளஸ் பி ஏ மைனஸ் பி எழுதணும் ஸோ ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பி எழுதுவோம் ஸோ டூ எக்ஸ் ப்ளஸ் ஒய் ஏ ப்ளஸ்ஸு பி வந்து டூ எக்ஸ் மைனஸ் ஒய் நெக்ஸ்ட்டு ஏ மைனஸ் பி எழுதலாம் ஸோ இங்கே என்ன இருக்கும் மைனஸ் இருக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள
இதில் ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய் கேன்சல் ஆகிடும், இங்கே ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய் கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், 12x ப்ளஸ் 2x, சாரி இது ப்ராக்கெட், இது 2x ப்ளஸ் 2x வந்து 4x ஆகிடும், இன்ட்டு இங்கே 2x மைனஸ் 2x இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 2x ப்ளஸ் ஒய் மைனஸ், அதாவது ஏ மைனஸ் பி, ஏ மைனஸ் வந்து உள்ளே மட்டும் பண்ணோம், ஸோ மைனஸ் இது வந்து ப்ளஸ் ஒய்யாக மாறிடும். அப்போ ப்ளஸ் ஒய் இப்போ இங்கே ப்ளஸ் ஒய் அப்படியே தான் இருக்கும். ஸோ அப்போ 2x மைனஸ் 2x மட்டும் தான் கேன்சல் ஆகும். அப்போ ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஒய்யும் 2y-ஆக மாறிடும். ஸோ அப்போ 4 × 2 8 எக்ஸ் இன்ட்டு ஒய் எக்ஸ் ஒய். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், ஏ ப்ளஸ் பி, ஸோ ஏ எழுதியிருக்கேன் பி எழுதியிருக்கேன், ஸோ ஏ ப்ளஸ் பி, ஏ மைனஸ் பி, இந்த மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணும். இப்போ மைனஸ் 2x, இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ 2x மைனஸ் 2x கேன்சல் ஆகிடும், ரிமைனிங் ஒய் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ஒய் இருக்கும். அப்போ அதுதான் வந்து 2y-ஆக மாறிடும். அப்போ ஏற்கனவே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒய் மைனஸ் ஒய் கேன்சல் ஆகிடும், 4x இருக்கும். அப்போ 4x × 2y 8xy. ஸோ நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 18, யூசிங் த ப்ராப்பர் ஐடென்டி ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் 16x2. ஸோ இது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர், ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் இருக்குது, இது ரிமைனிங் 16x2 இருக்குது. ஸோ ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் நமக்கு ஆல்ரெடி ஃபார்முலா தெரியும். ஸோ ஏ ஸ்கொயர் வந்து என்ன, ஆல்ரெடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால எக்ஸ் பவர் 4 ஆகிடும், ப்ளஸ் பி ஸ்கொயர் வந்து 16 ப்ளஸ் 2ab 8x2 ப்ளஸ், இப்போது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர், இப்போ எக்ஸ் பவர் 4 ப்ளஸ் பி ஸ்கொயர் 16 மைனஸ் 8x, 2ab தான் வந்து என்ன ஆகிடும், மைனஸ் 8x2 ஆகிடும், ரிமைனிங் 16x2 அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தோன்னா 8x2 மைனஸ் 8x2 கேன்சல் ஆகிடும். அப்போ எக்ஸ் பவர் ஃபோர் வந்து என்ன ஆகிடும், 2 times இருக்குது. அப்போ 2x4 ப்ளஸ் ரிமைனிங் இருக்கிறது 16x2, லாஸ்ட் டேர்ம் எடுத்து எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் ப்ளஸ் 16 32. இப்போ இதில் காமனாக 2 வெளில எடுத்துட்டோன்னா எக்ஸ் பவர் 4 ப்ளஸ் 8x2 ப்ளஸ் 16. ஸோ ரிமைனிங் 4th ரோமன் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், ப்ளீஸ் சப்போர்ட் மீ அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.